எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக தமிழ் வினாவிடை பகுதி பார்க்க போகிறோம். நாற்கவிராச நம்பி எழுதிய நூல் எது அப்படின்னா அகப்பொருள். மயிலுக்கு போர்வை இந்த வள்ளல் யார் அப்படின்னா பேகன். வேற்றுமை புணர்ச்சியில் வல்லினம் வர ந கர மெய் டேஸ் ஆக மாறும். அதில் டேங்கிறது கர மெய். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என கூறியவர் யார்னா திருமூலர். காலை மாலை உலாவினிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடிப்போவானே என பாடியவர் யார் அப்படின்னா தேசிய விநாயகம் பிள்ளை. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரை பொறுத்தல் தலை. இக்குறளில் அமைந்துள்ள அணி எது அப்படின்னா உவமை அணி. 10 பாட்டு நூல்களில் அளவில் சிறியது எதுனா முல்லைப்பாட்டு. எழுவாய் தானே ஒரு செயலை செய்யுமாயின் அது தன்வினை எனப்படும். முற்றியல் இகரத்தில் முடியும் எண் எதுனா 7. செய்யுளில் முதல் சீரின் முதல் எழுத்தோடு பின்வரும் சீர்கள் ஒன்றோ பலவோ முதலெழுத்து ஒன்றி வருவது மோனை. செய்யுளில் முதற் சீரின் முதல் எழுத்தோடு பின்வரும் சீர்கள் ஒன்றோ பலவோ முதலெழுத்து ஒன்றி வருவது மோனை. ஆடையின்றி வாடையின் மெலிந்து கையது கொண்டு பாடல் ஆசிரியர் யாருன்னா சத்தி முத்தப்புலவர். நாள் எனும் வாய்ப்பாட்டின் இலக்கணம் என்ன அப்படின்னா நேர். வெண்பா எத்தனை வகைப்படும் அப்படின்னா 5. அடியின் வகைகள் எத்தனைனா 5. வஞ்சிப்பாவின் ஓசை தூங்கல் ஓசை. தொடர்ச்சியாக தமிழ் வினாவிடையும் நம்ம பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். எல்லோருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக நீங்கள் என்னோடய வீடியோ அப்லோடிங்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணும்னா நீங்கள் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு வசதியாக இருக்கும். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. தொடர்ச்சியாக வீடியோ முழுமையாக பார்க்குறவங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எதுவும் திருத்தங்கள் இருந்தாலும் சொல்லுங்கள், திருத்திக் கொள்ளலாம். எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். தேங்க்யூ. நாளைக்கும் நம்ம தமிழ் வினாவிடை பார்க்கலாம், வரலாற்று வினாவிடையும் பார்க்கலாம். வணக்கம்.